ஹலோ வணக்கம், வெல்கம் டு மை சேனல் மேரி வாய்ஸ். நான் உங்கள் முருகன். ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்க்க போகிறோம். நம்ம இந்த புங்க மரம் நாங்கள் சின்ன வயசுலேருந்து வளர்த்துன்னு போகிறாங்க. ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, ஒரு 2 அடியில் தான் இருந்துச்சு. ஸோ நல்லா வளர்ந்துட்டு இங்கே வச்சோம் நாங்கள். பட் இங்கே ஒரு பக்கம் சாஞ்சிட்டு இருந்துச்சு இந்த மரம். பட் அதுக்கப்புறம் நாங்கள் கொத்திட்டு நல்லா வேரும் பிடிச்சி கொத்திட்டு நல்லா திரும்பி வச்சோம் நாங்கள். ஃபுல்லாக காஞ்சிட்டு இந்த மாதிரி காஞ்சிட்டு இருந்துச்சு எல்லாமே. ஸோ நாங்கள் என்னென்னா கட் பண்ணி போட்டுடலாம், இது வராதுன்னு நினச்சிருந்தோம். பட் 1 வீக் கழித்து பார்த்திங்கன்னா சரியாக வந்துச்சுங்க. இதை பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது, ஃபுல்லாக துடுகுது. ஸோ செடி, மரம், கொடி, அனிமல்ஸ் கூட நிறைய விஷயம் நம்ம கற்றுக் கொடுக்குது. ஃபெயிலியர் ஆகிட்டோம் நம்ம சோர்ந்து உட்காரக்கூடாது நம்ம. ஸோ சக்ஸஸ் தேடி நம்ம போனோம், வெயிட் பண்ணோம், நம்மளோட ரைட் டைமுக்காக வெயிட் பண்ணணும். ஸோ சக்ஸஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எல்லா விஷயமும் நம்மளை சுற்றி இருக்கிற விஷயம் நம்மளுக்கு மோட்டிவேட்டாகவே நம்மளுக்கு நிறைய விஷயம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அதை வச்சு நம்ம கற்றுக்கணும். ஸோ சீன் அதர் வீடியோ. சைனிங் ஆஃப், உங்கள் முருகன்.